Hi guys. நீங்கள் அன்னைக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வந்தீங்க? அன்னைக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வந்தீங்க? அன்னைக்கு போய் போனதே குட்டி தூக்கதான் போனீங்களா? அவன் சாரம் ஃபுல்லாக சரக்கு அடிச்சிருந்தானாடா. ஆமா எதுக்கு எதுக்கு? டெய்லியும் போய் சாப்பிட்றா சங்கட்டமா நினைக்க மாட்டாரா? சரி சரி சரி. ஓ தேங்காய் எண்ணெய் இல்லையா? சரி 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 சரி. தேங்காய் எண்ணெயில் சமைச்சா அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குமாடா, அது டேஸ்ட்டு. வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் சரி சரி சரி. வீட்டிலே ரெடி பண்ணிக்கிறது. ஆமாம் சரி. அது கசக்காதா புதினா போட்டு? இது எங்கிட்ட சீனி நிறையா போட்டு ஆயிடுச்சு விட்டுறோம். ஜூஸ் வர அதில் கலக்கு. தாடி ரோடு இப்போ கொஞ்சம் பெருசாக போட்டிருக்காங்கடா. ஆமாம் இப்போ குறைஞ்சிருச்சுடா. அப்படியா? தாடி வேகமாக வந்துருப்பியான். வேகமாக வந்துருப்பியான். அப்படியா?
என்ன ஆதிராசா அப்படியா? ஆ ஆ ஆத்தாடி. ஆமாம். ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ அடேப்பா. ஆ ஆ ஆ ஆ ஆமாடா, தொழிலடா அது. ஆ தொழில் அப்படி தான்டா. ஆமாம். ஆ அப்படியா? ஆ எங்கே? அந்த இந்த மாதுரையிலையா? சரி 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 சரி. இங்கே நீ இங்கே ஊற்ற மாட்டியா? அந்த தோட்டம் இப்போ வந்து ஆட்சி ஸ்கூல் பக்கத்தில் அங்கே ஒரு பண்ணை இருக்குல்ல? ஆ ஆ சரி சரி சரி. ஆ சரி சரி சரி. ஏய் இது பெருசுடா அது. அது எனக்கு தெரில. ஆமாம் கவர்மெண்டோடது. ஆ சரி சரி. ஆ ஆமாம் சரி. ஆ ஆ சரி சரி. ஏய் இப்போ அப்படி கிடையாதுடா. இப்போ கவர்மெண்ட்டுக்கு ஏற்றுறாங்களா? கவர்மெண்ட்டுக்கு ஏற்று மிச்ச பாலை வந்து ப்ரைவேட்டில் ஏற்றி விட்டுருவாங்கடா. ஆ ஆ ஆ சரி சரி. ஆ ப்ரைவேட்ல காசு தராங்களா? ஆ ஓ சலுகை வாங்கியிருக்காரு. ஆ ஆ ஆ தெரியலையே என்னாண்டு. ஆமாம். ஆ ஆ பாரு மங்கி. பாம்பா தண்ணி இல்லைப்பா, மலையில் இறையும்ல. இற இல்லைடா. இப்போ அதனால என்ன பண்ணு தெரியுமா? இப்போ ரோட்டுக்கு வருது, யாராச்சும் இந்த போகிறவங்க வரவங்க ஏதாவது இருந்தால் போட்டு போவாங்க வைப்பாங்கன்ட்டு ரோட்டுக்கு வருது அது. குட்டியோட வருது அது. பொங்கல் எதுவும் வைக்கிறாங்களா? ஆமாம் அதை சாப்பிட எடுத்து அடிச்சுதாயிரு. ம் புளி வேறு வருதுன்றாங்க நீங்கள். இல்லைடா நீ வேற எதாவது சொல்லாதடா. இல்லைடா. போர்டு போட்டாங்க பார்க்கலையா? ஆ போர்டெலாம் வச்சுட்டாங்க. கரடி புளி இருக்கும். கரடி இருக்கு, புளி இல்லை. புளி இருக்குது, போர்டு போட்டுட்டாங்க பார்க்கல. நான் பார்க்கல. இந்த ஹெல்மெட் நல்லா இல்லடா இல்லை. ஆ என்னடா ஹெல்மெட் இது? சி கருமுண்டா. ஒரு ஹெல்மெட் ஒன்று வாங்கணும்டா. அவன் ரேட்டு கூட சொல்கிறான்டா.
ஆ வண்டியை ரொம்ப கம்மியாக அப்படி 500 கொடுத்து ஏ அதில் குவாலிட்டி இருக்காதுல்லடா ஒரு பிரச்சனை ஆ குவாலிட்டி இருக்கு அதுக்கு நம்ம ஆன்லைனில் வாங்கிட்டு போயிடலாம்ல இருக்கேன் ஆ கம்மியாக இருக்கு ஆமாம் இப்போ மண்டை வலிக்குதுடா அந்த ஹெல்மெட்டு இது போட்டு எங்கேயும் போனீங்களா நாங்கள் இந்த ஹெல்மெட் நான் ஹெல்மெட்டே போடலையே சரி அந்த ஹெல்மெட் சூப்பர் ஹெல்மெட்ரா இல்லை அந்த ஒரு வெள்ளை ஆ அது அதத்தை போட்டேன் வேறு எதுவும் அது கரெக்டாக மண்டையில் உட்காந்துக்கணும்டா நாங்களாம் தான் கொடைக்கானல் போட்டு நினைக்கலாம் ஆ ஹெல்மெட்டே நாங்களாம் போடல ஒரு தம்பி தான் போட்டு வந்தார் நான் போடவே மாட்டேன் ஹெல்மெட் நல்லதுடா அதெல்லாம் போட்டுக்கணும்டா பைக்கில் எப்போது லாங்கில் போனால் போட்டுக்கணும் அதெல்லாம் ஏன்னா ஹெல்மெட் போட்டு இன்னும் ஒரு ஆள் காப்பாற்ற மாட்டீங்களா அது ரைட் தான்டா கொஞ்சம் உயிரை காப்பாற்றும்ல உயிரை காப்பாற்ற நம்ம லோக்கலில் போகிறதா இருந்தால் தெரியாது அது அசால்ட்டாக காலியாக தூங்கிட்டார் நம்ம லாங்கெல்லாம் போனால் கம்பல்சரி ஹெல்மெட் போட்டு தான் ஆகணும் நம்ம நேரத்துக்கு ஏதாவது போலீஸ்காரன் நிற்பான் அது மட்டும் சொல்லலாம் அவன்ட்டு போய் ஃபைனு கட்டினேன் தம்பி இருக்கிற வரைக்கும் நாங்கள் மாட்ட மாட்டோம் கார் எடுத்து காமிச்சிருவாரு அப்படியே விட்டு ஓடிட்டா எத்தனை இடத்துல பிடிச்சாங்க நான் சொல்லிடுவேன் இனி பஸ் நான் முன்னாடி போனா இனி பிடிப்பாங்க பிடிச்சி நின்றுவேன் வண்டியில் சார் வண்டி வக்கீலாக இருக்காரு வர சொல்கிறோம் மாட்டேன் முன்னாடி வந்து இருக்காரு சார் அப்படியே நின்றுட்டு தான் போவோம் ஒரு இடத்துல ஒரு கேஸ் வாங்கலை இன்சூரன்ஸ் எதுவும் கேட்கலையா உங்கள இன்சூரன்ஸ் எதுவும் கேட்கலையா நாங்களே பேசுவோம் அவங்ககிட்ட கலகலகலட்டு ஆளை பார்த்து வச்சுருந்தேன் நல்ல ஜாலி டைப்பு எல்லாம் ஏபிசி சொல்லுவாங்க ஏபிசி சொல்ல ஏபிசி சொல்லிட்டுலாம் கேட்டாங்க அது 0 டிகிரி செல்சியஸில் எப்போ ஒரு டிகிரி இதை வெப்பப்படுத்தும் போது எவ்வளோ ஒரு கேட்டாங்க அது கேட்டு வேறு கேள்விகள் சார் அதாவது தாவரவியல் அண்ணன் கண்டுபிடிச்சி யார் கேட்டார் சார் 3 கேள்வி கேட்டீங்களா நான் படிச்சு 5 வருஷம் ஆச்சு தோட்டத்தில் 11 மாடு வச்சுருக்கேன் மாட்டை பற்றி கேளுங்க என்ன விட்டா சொல்லிட்டு கேட்டா அப்புறம் இந்த வரைக்கும் நீ சொல்ல விட்டு கேள்வி முதல்ல சொல்லிக்கலாம்டா எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நீ என்ன பண்ணி சொல்லுறது அப்படின்னு யோசிச்சே இருந்தாப்ல அப்புறம் அவரே விட்டாப்ல நல்லா சொல்லுவாங்க அப்புறம் என்ன தெரியுமா போக சொல்லிட்டாரு வண்டி ஸ்டார்ட் ஆகலை பையன் சரி அப்போ இவங்க விட்டு போயிட்டாங்க முன்னாடியா எந்த வண்டி சாட்டால பையன் அது பேட்டரியா அந்த டயத்தில் எடுக்காம வச்சுட்டீங்களா ஆமாம் கொடைக்கானல் ஏற்றுற மேலே இப்போ நல்லா இருக்கு அப்படியா அதுக்கு முன்னாடி அது தள்ளி விட்டானே ஸ்டார்ட் பண்ணுவான் அது கொஞ்ச நாள் ஓட்டாமல் இருந்துச்சுல ஓட்டாம இருந்தா உட்காந்துருச்சு உட்காந்துருக்கு அப்போ அவர் அந்த போலீஸ் இருக்கார்ல அவருக்கு ஒரு தள்ளி விடு இருக்காரு கூட்டு நான் போகிறேன் வேறு உனக்குலாம் வண்டி தள்ளிங்க ஸ்டார்ட் பண்ணேன் பெட்ரோல் வாங்கி போகலாம் டிக்கெட் வச்சா மறுபடியா போட்டு காட்டுங்க இந்த ஹெல்மெட் நாங்கள் போயிட்டுருக்கோம் அதுக்கே எங்களை விட்டுருவாங்க ஓடக்கூடாது என்னைக்குமே ஆமாம் அந்த ஏறி போகிறாங்க தெரியுமா டார்கெட் பண்ணிக்கலாம் நாங்கள் போயிட்டுருக்கோம் அதுலேயே பாதி மைண்டு மாறிடும் போலீஸுக்கு அந்த வெறி வருது என்னது அவன் சொல்கிற பேச கேட்காம பத்துப்புரா பண்ணுறோம் ஆமாம் அதுதான் எனக்கு காட்டாது உசிலம்பட்டிக்கெல்லாம் நீலாம் எவனுமே பிடிக்க மாட்டாங்கன்னு எல்லாரும் நீ என்ன சொல்லுவாங்க இருக்கீங்களா நீ இப்படி காமிப்ப கேட்டால் பாலுக்கு அவசரட்டுவேன் இப்போ என்னது ஒரு மாடி வச்சு கொடுத்துட்டுவேன் எல்லாரும் இப்படி சொல்லுவாங்க எல்லா போலீஸுமே தெரியலையே இந்த ஹோட்டல்னே இந்ததா கேரளா யாருமே இல்லையே இருக்காப்லையா இது ஆமாம் அந்த முன்னாடி போட்டிருக்கேன் ஆமாம் பைக்கு கொடுத்தது தானே கம்பெனி பேர் போட்டிருக்கேன் அந்த இது கொடுத்தது முன்னாடி வண்டிக்கு இது லீக் ஆகுது ஆயிடுது எந்த வண்டிக்கு எந்த ஸ்கூட்டிக்கு அது என்னன்னு கேட்கும் தான்டா அவங்க போய் கம்பெனியில் கொடுக்கும் தானே அவன்
ஆயில் லீக் ஆகக்கூடாதுடா புது வண்டியில். ஆமாம். ஆ வீடியோ ஆன்ல இருக்கா? சரி சரி சரி. நீ இடையில பெட்ரோல் பங்கு இருக்கா? நீ ஆண்டிட்டு போன அந்த இதில் போனத்தான். இந்த ஊர் நல்லா ஃபேமஸ் ஆகி போச்சுரா. இந்த சுப்புலாவரம் இங்கே இந்த ஏரியாவில் முதல் ரோட் வெட்டி ஃபுல்லாக மரமாக இருந்துச்சுடா. வெட்டி விட்டாங்க, மரத்தைக்குள்ளே வெட்டி ரோடை போட்டு விட்டாங்க. அப்படியா? அது 4 பக்கம் ரோடு இல்லைடா. 4 பக்கம் ரோடு இல்லை. ₹200 போடுங்க. ஏய் வைடா, என்கிட்ட இருக்குடா. இல்லையே, எவ்வளோ தடவை வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டிருக்குண்டா. அந்த ஹெல்மெட்டு நல்லா இருந்துச்சுடா. ஆச்சா ஒரு ஹெல்மெட்டு அது பார்த்தா அது வேற ஆள் ஹெல்மெட்ரா. எங்கே இருந்துச்சு? அது கடையில தான் கிடந்துச்சு கொள்ளனாலாம். சரி அதை வச்சு சும்மா தானே கிடக்கு, நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிருந்தேன். லாஸ்ட்டில் பார்த்தா அது ஓனர் வந்து கேட்டேன், அது கொடுத்தாச்சு. 4000 5000 ஹெல்மெட்டு. ஆமாம், அது வந்து நம்மளே அதில் ரெடி பண்ணிக்கிறாங்கடா. ஹெல்மெட் இப்படி தான் இருக்கேன், அதை வாங்கி இவங்களாம் ரெடி பண்ணிக்கிறாங்க. அது கம்மை வச்சு ஏதாவது வச்சு ஒட்ட வச்சுக்கிறாங்க. அது நம்மளே ரெடி பண்ணிக்கலாம், அதை வாங்கி ஹெல்மெட்டை வாங்கி. அது எதுக்கு போகிறப்ப வரப்ப நம்மளை பார்ப்பாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஆமாம், இது ரொம்ப லூஸாக இருக்குது ஹெல்மெட்டு. இன்னும் கொஞ்சம் டைட்டான ஹெல்மெட் வாங்க ஆரம்பிட்டான்.
இந்த ஆட்டோவுக்கு பின்னாடி இந்த டவுன் பஸ் போகுது ஒரு இது பின்னாடி போகவே கூடாது. இப்போ எப்படி என்ன மைண்ட் சடன்னா நிப்பாட்டிக்கிருப்பாங்க. அவங்களுக்கு நிற்க முடியாது, நம்மளுக்கு நிற்காதே. வண்டி அதே கடுப்பு வரும் நம்மளுக்கு. நடுவோட்டு போறியானே கொடைக்கானல் போகிறப்பலாம் கவரை விட்டான் வேணும்ட்டு அவனுக்கு சைடு எடுத்து நீ போயிட்டு வந்து நான் போய் இன்ஜின் மாற்றணும்டா. எனக்கு 1500 செலவுடா. வண்டி இந்த வண்டி தான். இந்த வண்டி நான் வாங்க ஓட்டலப்பா, அவரு ஓட்டி போய் நான் போய் மாற்றி வந்தேன், சர்வீஸ் விட்டு வந்தேன். நீங்கள் வண்டியை ஓட்டுன ஓட்டுக்கு அவன் ஓட்டினான் நம்ம காட்டியா எனக்கு தெரியும். அதனால நான் போய் சர்வீஸ் விட்டு 1500 செலவு, ஆயில் எல்லாம் மாற்றி. எனக்கு புல்லட்டப்பா போச்சு நம்பி ஒரு வண்டி வச்சுருந்தா. ஆமாம் ஆக்ஷன் பண்ணியா அதை ஓட்டி கிளாசிக்கு. ஆமாம் இதுவும் கிளாசிக் தானே. அந்த அதை எடுத்தான் நல்லா இருந்துச்சுப்பா வண்டி லுக்கா ஆல்ட்ரேஷன் பண்ணி. ஆமாம் இன்னைக்கு கொண்டு போய் விட்டுதே போட்டு தள்ளிட்டாரு. வண்டி இருக்காப்பா? வித்துட்டேன். வித்துட்டியா? ஆக்ஷன் ஆன வண்டி வைக்கக்கூடாதுண்ணே. எதுக்குடா? அப்படிலாம் இல்லைடா. என் தம்பி கூட தான்டா போய் கொடைக்கானல கீழே விழுந்துட்டு வந்தேன். தெரியல. முஸ்கே தப்பிச்சிருக்காரப்போ விழுந்தா கீழே தான் போயிருப்பாரு. என்கிட்ட உயிர் தப்பிச்சு வெளியே வந்ததே பாரு. இது வீட்டில் கூட சொல்லாமல் கொண்டு போய் அங்கே ஆஸ்பத்திரியில் தேனியில் சேர்ந்துட்டான்டாண்டா. ஆமாண்ணே அப்புறம் வந்துட்டாங்க மாட்டினா. ஆமாம் அன்றைக்கெலாம் போய் வேஸ்ட் பண்ணினாங்க. எதுக்கு போனேன் ஒன்றுமே சுற்றி பார்க்க நல்லாவே இல்லை. அப்படியே ரூம் எடுத்து கொடைக்கானலையா? இது ரூமே எடுக்கக்கூடாதுடா நீங்கள் கொடைக்கானல போனால். மழை வெந்துருச்சுனே ஆத்தாடி வெட்டியா போயிட்டான். மழை வெந்துருச்சு அவன் ரூம் எடுத்து போயிட்டு காலையில் 7, 7:30, 8 மணிக்கு எழுந்திரிச்சிட்டான். அப்படியே எழுந்திரிச்சு பூங்காவுக்கு போயிட்டு அப்படியே சுற்றிட்டு அப்படியே ஓடிட்டான். இப்போ காலையில் வெள்ளம் நான் போகணும்டா. அப்படி போனா ஒரு 2 மணி நேரத்தில் மழை அளவை ஏறிடலாம்டா அங்கிட்ட. அன்னைக்கு போனா 8:10 தான் உள்ள. அதான்டா 2 மணி நேரத்தில் ஏறிடலாம்டா. நீங்கள் காலையில் போகிறீங்களா அப்படியே சாயந்தரம் வரைக்கும் சுற்றி போட்டு சாயந்தரம் ஒரு 6 மணி போல் இறங்கிங்களா 8 மணிக்கு வீட்டுக்கு ஓடி வந்துடலாம். இவங்க திடீர்னு பிளான் பண்ணது. நீங்கள் நைட்டு போகக்கூடாதா? 4:30 பிளான் பண்ணுறாங்க. 6 மணிக்கு கிளம்பிக்கிருக்கான் 1.5 மணி நேரத்தில். நைட் என்றைக்குமே மழை ஏறக்கூடாதுரா. அது அந்த வண்டியில் லைட்டு வரல அதிகமாக தெரிய மாட்டேங்குதுண்ணே. பவர் கம்மி. ஆமாம் மூஞ்சிலே அடிக்கிறாங்க வரீங்க. இப்போ புல்லட்டு கரெக்டாக இருந்துச்சு. அந்த வண்டியை லைட்டே தெரியல. அவன்ட்டுலாம் கொடுத்தா அவன் நாங்கள் போயிட்டு பின்னாடி 10 நிமிஷம் கழிச்சா வரேன். குரங்கு சட்டை பண்ணுறான், கையை விட்டு வந்துடுறான், படுக்க போடுறான். அவனை பார்த்துக்கிட்டே பயந்து போய்க்கிறான். அவனுக்குலாம் வண்டியில் என்னைக்காவது ஒரு நாள் கீழே விழுந்தாதே அருமை தெரியும். சாமி விழுந்துட்டு வரையும் அப்புறம் தெரியும் அந்த வண்டியோட அருமை தெரியும். என்ன வந்துருக்கீங்க கையில் கட்டுக்கிட்டேன் உள்ள ஏறி வந்துருக்கான். நானே அந்த அப்படி எல்லாம் ஒரு கையை முட்டை வச்சுக்கிட்டே இந்த பக்கம் எந்திரிச்சிட்டான். பாரு சேட்டையை பார்த்தியா? சொல்றியா நீ சாமி ஆரம்ப கூட வந்துட்டு அவன் பண்ணுறாங்க. கையெல்லாம் ஒடிஞ்சோன்னா அவனுக்கு அதான்டா இன்னும் கீழே விழுகல. அது என் தம்பி விழுந்த பொருள் நாங்கள் நட்டிக்கிறேன். அது விழுந்தா அதோட அருமை தெரியும். 3 நாளாக கஞ்சி குடிக்கலண்ணே. யாரும் கிடக்கிறப்ப 9 லட்ச ரூபாய் சாப்பிட்றீங்க. அத்தாடி நாளை பலவடிக்கு வந்துட்டானே. நாளை இதில் விழுந்துட்டு வந்தேன் கேரளாவில். 3 ட்ரிப்பு போயிருந்தோம். அப்போ வேறு வண்டி, நம்ம வண்டி கிடையாது, வேறு வண்டி. அப்போ போய் கீழே விழுந்து வண்டிக்கு எதுவும் இல்லை, எங்களுக்கு எதுவும் இல்லை. வண்டிக்கு மட்டும் இந்த முள்ள மறுக்காடு இந்த இந்த இது இது கீறுபா இது எல்லாம் போச்சு. அப்படியே வர வழியில் வண்டியை தேனியில் கொடுத்து அப்படியே ஃபுல்லாக எல்லாம் புதுசாக போட்டு அப்படியே வந்து வீட்டில் அவங்ககிட்ட கொடுத்தாச்சு. அவன் எதுவுமே சொல்லலை. அதான் பஞ்சாயத்து.
என் பின்னாடி வந்து கத்திட்டான். அவனும் பாவம் கீழே விழுந்துட்டான். அவன் வெளியூருக்காரன், அரியலூர்காரன் அவன். பாவம் அவனை போய் கொண்டு போய் கீழே விழு தள்ளி விட்டு வந்துட்டான். ஆனால் அவனுக்கு எதுவும் இல்லை. மழைடா, ஃபுல்லாக மழை. இறக்கம் சரியான இறக்கம். வண்டி கண்ட்ரோல் பண்ண முடியல என்னால். கீழே இப்படி போயிடுச்சு, சைடில் போயிடுச்சு. சைடில் போய் அந்த வண்டி வந்து மலையில் மோதி நிற்கிது. நாங்கள் 2 ரோட்டில் கீழே கிடக்கோம். ஆமாம். அடே அப்பா. அடே அப்பா. கோயிலுக்கு வந்து இது கட்டிருக்கோம், அந்த காப்பு அன்னைக்கு தான் கட்டுறான். காலையில் கட்டுறான், வெளியே போகிறான். ஆனால் வெளியே போகக்கூடாது. ஆனால் ஒரு ரத்த காயம் போனே. அப்பாக்குள்ள எனக்குள்ள யாருக்குள்ள விட்டு ஒரு 5000 சொல்லுங்க. அவங்களே லேடி எடுத்தாங்க போட்டியால. அவனை எடுத்து எங்கள் ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்து ஹாஸ்பிட்டல் பண்ணிருக்கான். எதுவுமே இல்லை, கிடக்க வைக்க போட்டியான்னு சொல்லிட்டாங்க. சரி சரி. ஒரு டீச்சர் போட்டு சேர்த்து அன்றைக்கே 5000 விட்டாங்க. வண்டி சிமெண்ட் அப்படி விடுவாங்க. நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, பரவாயில்ல. வண்டிக்குண்டா கூட காசை கூட செலவழித்து செம்மண்டி போடலாம். நமக்குண்டா ஐயோ அத்தேன்னு கத்தி கதறி கும்பிட்டு. ஆமாம். ஆற்றுல நல்லா தண்ணி போதா? வையத்தில் தண்ணி திறந்து விட்டாங்க நல்லா. அதே அந்த வாடை வருது. தண்ணி நல்லா ஃபுல்லாகிடுச்சு. இப்படியா? நம்ம ஓடையில் வருதா? ஊற்று வருதா? கல்லுத்துல இங்கே? அதுக்கு இல்லைடா, நான் சொல்கிறது கல்லுத்துல ஊற்று வருதான்னு கேட்குறேன். நம்ம ஊரில். ஆமாம் ஆமாம். சரி சரி சரி. தெரியலையே. ஆனால் காணா விளக்கு ஒட்டி தானே? ஆமாம். எப்படி ஒரு ஏக்கர் வருமாடா? ஒரு வீடு அதே ஒரு ஏக்கர், ஒரு வீடு 1 ஏக்கர் வரும்டா. ஏடா ரோட ஃபுல்லாக தோண்டி போட்டு வச்சுருக்காங்க. அப்படியா? இப்போ நம்ம மதுரையிலேருந்து இங்கே வரைக்கும் வந்துருச்சு. அங்கே வரைக்கும் எது வரைக்கும்? இங்கிட்டு. ஓ பைபாஸா? எல்லாமே வேலை பார்த்தோம். அந்த இப்போ அந்த இதில் பார்த்தோம் உசிலம்பட்டா. ஆமாம். எல்லாமே டெவலப் ஏரியா. அதுக்கு எல்லாமே டெவலப். ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் போச்சு வச்சுக்கோங்க. இந்த இடத்த வாங்க முடியாது. இப்போ நீங்கள் எப்படி இந்த சீமா தாலுகா ஆஃபீஸ்க்கு வாங்கிருக்கீங்க? ஆமாம். இந்த மாரி ஆயிடுது. எதுக்கு தெரியுமா இந்த ட்ரெயின் எங்கே பார்க்குறீங்க? ஆஸ்பத்திரிக்கு இப்படி மாதிரி. ட்ரெயின் இப்போ இங்கே நின்றுதா? ட்ரெயின் இப்போ இங்கே நின்றுதா? இந்த இருக்கா? இது ஆஸ்பத்திரி தானே? ஆமாம். இது வரைக்கும் இருக்கு. ஆமாம். இங்கிட்டு
கொல்லிமலை போகாத என்கிட்ட கிழக்கு பக்கம் வச்சுருங்க எப்பவுமே ரேட் 4 ரேட்டு போகுது. ஏண்ணா ஆ எது பாதை பாதை வந்து யூஸ் பண்ணாதனால முள்ளு முளைச்சு கிடக்கையா ரெக்கார்ட்லேயே இருக்கு பாதை உங்களுக்கு அதை எழுதி கொடுத்துருவாங்க பட்டத்துலேயே 20 அடி பாதை இடமாடு போதில்ல ஆமாம் போய் எப்படி போயிருந்தது இதுவும் பாதையா இது பாதையா இது இல்லைண்ணே அந்த இருக்கிற உங்களுக்கு பாதை அதுலேருந்து அப்படியே வாங்க காமிங்க நானும் பார்த்தா தெரியும் இது வேற ஆளுது வாங்கி பிளாட் போட்டாங்க ஒரு பாதை வந்து அந்த ட்ரெயின் ரோடு இருக்குல்ல ஆமாம் அதுலேருந்து அப்படியே ஒட்டியே அந்த தோட்டத்து வரைக்கும் 20 அடி அந்த முள்ளு முளைச்சிருக்கிறது தான் காலி இடமா இது எது ஆமாம் கவர்மெண்ட் தான் தானே இருக்கு இல்லாட்டினா பிளாட் போட்டிருக்க மாட்டாங்க கவர்மெண்ட் தான் இருக்கு ஆனால் கவர்மெண்ட் பார்த்து ஏதாவது பண்ணாங்கன்னா நல்லா இருந்தால் கொஞ்சம் மவுஸ் நினைக்கிட்டேன் வேறு ஏதாவது பண்ணாங்கன்னா ஆமாம் இதெல்லாம் வெள்ளாமல் நடு தெரியும் இது ஒரு ஆள் இதெல்லாம் இப்போ கட்டினது தானே அந்த 2 வருஷத்தில் வந்தது இப்படி இடத்துல வீடு கட்டி போடுவாங்க அவனுக்கு புரியுதா இப்படி இடம்னா உனக்கு அது ஈஸியாக இருக்கேன் நம்ம அங்கே ட்ரெயின் ரோடுக்கு அந்த பக்கம் போகுதுல்ல இந்த ரோடே போட்டிருக்கேன் பாரு ஒரு பைக் எடுத்தேன் அது அப்படியே அவனுக்கு வேணும் என்ன பைக்கு ஸ்கூட்டியா புல்லட் பேர் தான் இருக்கேன் புல்லட் கிடையாது எப்படி தெரியும் அவெஞ்சர் இருக்குல்ல ஆமாம் அவெஞ்சர் மாடல் எடுத்துக்காரு மாறுங்க கடைக்கு 27 ரூபா 2017 சரி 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 நீங்கள் வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்கீங்களா எங்க வரல ஈஸியாக பார்க்க ஈஸியாக பார்க்கணும்டா வரலடா அப்படியே போகிறோம்டா அவங்களடா அவங்க அண்ணன் அவங்க அக்கௌண்ட்டில் பார்த்து விடுங்க அண்ணன் நீங்கள் கொடுப்பீங்களா
ஆ யார் உன் கூட ஒரு 2-3 பேர் வருவாங்க சின்ன பையங்களா? ஓ ஆ தெரியலையே, பார்த்துருப்பேன். ஆனால் அதே பார்த்துருப்பேன் பொண்ணு. அது என்னடா ஆச்சு, மில்லு போலையா? அங்கே போலையா வேலைக்கு? ஆ என்ன? ஆ இப்போ நீ என்னைக்கு போகிற வேலைக்கு ஜாயின் பண்ண போகிற? நாளைக்கா? நாளைக்கு காலையில். ஆ நாளைக்கு காலையில் எனக்கு ஒரு வேலை வரும். என்ன மதுரை தையல் ஆ நம்ம போனால் லீவே தர மாட்டேங்க. ஆமாம் அதே வெள்ளிக்கிழமை போகலாம் மதுரை. தெரில, அது என்ன கணக்குன்னு எனக்கு தெரில. நீ பார்த்து போ, ஆனால் போயிரு, நல்லது. அது போனால் 2 மாதம் சொல்ல மாட்டாங்க வெளியே. ஏன் அது போடா. போய் மதுரைக்கு போயிட்டு தையல் குத்து வாங்கி போட்டு அது வேறு விற்று வாங்கிக்கலாம். ஒரு 10 ரூபா வாங்கலாம். சரி சரி. வண்டிக்கிட்டே கையில் 40 ரூபா வச்சுருக்கு போல. ஆ 25 ரூபா வரேன். 5 ரூபா செலவு பண்ண 10 ரூபா கையில் போட்டேன். கைடு வழி இருக்கு. குழம்பு விரிச்சு வழக்கில் போயிட்டு போமா. என்ன எங்க கூப்பிட்டு போமே. ஏனடா இருக்கு? போங்க. ஆ 1000 ரூபா கழி வச்சு அன்றைக்கி 7 தான் வந்தான். 7000 ரூபா கழி. யார் யாரு? நானும் திரும்பி பண்ணி அவன் படிப்பையன். எதில் வந்தீங்க? கிட்டே வருவான். எதில் வந்தீங்க? பைக்கில்? பைக்கில்? இப்போ கார் இந்த 2 நாள் இல்லைல்ல, மதுரைக்கு எடுத்து போயிட்டாங்களாம்ல. ஆமாம். அவரோட ஃப்ரெண்டு ஆ ரெண்டு காருக்கு வந்து 500 ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும். ஆமாம். 500 ரூபாய்க்கு சாப்பிடுவான். ஆ வண்டி கூட எடுத்துக்கலாம். நல்லா இருக்கும். அதுக்கு இன்னும் ஒரு வெயிட் பண்ணி இது எடுத்துருக்கலாம். அந்த எலக்ட்ரிக் எடுத்துருக்கலாம். அது எலக்ட்ரிக் எடுத்திருந்தா நல்ல ஒரு ப்ராஜெக்ட். இப்போ இருக்க எல்லா வேலையும் இப்படி தான் செய்வேன். இதை போய் எடுத்துக்கலாம். அவசரப்பட்டு எல்லாத்தையும் செய்வேன். எலக்ட்ரிக் எடுத்துல பஞ்சாயத்து இல்லைண்ணே. ம் ஏனடா இருக்கு அந்த கடை? இப்போ நீ பாருங்க, கொஞ்ச நாள் எல்லாமே எலக்ட்ரிக் தேவை. ஆமாம், பெட்ரோல் ரேட்டு கூடல, நிப்பாட்டிடுறாங்க. அதே நல்லது. நம்ம இந்த தோட்டம்லாம் இருந்தால் இதை வச்சுக்க எந்த செலவும் இல்லைல்ல. ஆமாம். கரண்ட் ஏற்றிக்கலாம். ஆ புரியுது. எங்கள் கேரளா காரரு ஒரு நாள் வருவார். 5 லட்சம் 30 லட்ச ரூபாய்க்கு எடுத்துட்டாப்ல. எது காரா? ஆமாம். சரி வந்தார்ல. அப்படியா? எடுத்து வந்து நானும் தம்பி எல்லாரும் போனோம். ம் வெள்ளை கலரு நல்லா இருக்காடா அது ஓட்டுருக்கு. ஸ்பீடு போகாது அவ்வளோ. நல்லா இருக்கு. ஸ்பீடு பயங்கரமாக இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. அது குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு மேலே போகாதுடா. இல்லைண்ணே, கேரளாலேருந்து அவர் வாங்கி 2 ம் பாதாம் பால் நல்லா இருக்குமா? இல்லை, ஃப்ரெஷ்ஷாக போட்டுருக்காங்க. பொறுத்து கொடுப்பான். ஆப்பிள் ஓகே.
வா உட்காரு. உட்காந்துட்டியா? எதுக்கு? ஆமாம். வீட்டில் சின்ன ரோடாக இருந்துச்சுனே. இப்போதான் பெருசாக்கிருக்காங்க. முதல்ல அது போக முடியாது. ஆமாம், இப்போ ரொம்ப பெருசாகிட்டேன்டா. பெருசாக்கிருக்காங்க. இந்த மரம்லாம் இருந்துச்சுல, மரத்துக்குள்ளே வெட்டிட்டேன். நிறையா இருந்துச்சு. ஆமாம். இன்னும் ரோடு போட வேண்டியது இருக்குண்ணே. எங்கே வரீங்க? இந்த ரோடை நீ இன்னும் கொஞ்சம் பெருசாக்கணும்டா. அது நல்லது. இந்த இடம்ல ரொம்ப டேஞ்சரான இடம்டா. அடி இங்கே பாரு. அதான் எடுக்க முடியாது. இந்த ஒரு இடம் தான்டா ரொம்ப டேஞ்சரான இடம். அப்படின்ட்டு எதுலையாவது விட்டுட்டு போயிடுவாங்க டம்முண்டு. அந்த அந்த செவத்தெல்லாம் ஏப்டவர் முட்டிட்டு காணாமடா. பஸ்ஸுக்காரனே பஸ்ஸுக்காரே வேகமாக வருவாங்களா லைட்டாக, அது பெண்டில் திரும்புகிறப்ப அந்த செவத்தில் முட்டிடுமா. புது டிரைவராக இருப்பாங்கண்ணா. புது டிரைவராக இருப்பாங்க. அது ஏதாவது அவசரம்ன்ற தாண்டா வேகமாக போவாங்க. கொஞ்சம் நார்மல் கண்டிஷனாக மெதுவாக தான் போவாங்க. ரொம்ப சீரியஸான கண்டிஷனாக இருந்தால் அப்போ போயிடுவாங்க. ஆமாம். உள்ள கை வச்சு இல்லை, அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கு கொண்டு போகிறான். நீ கேச போடு பார்த்துக்கிடுவான். ஸ்டாலினுக்கு ஒரு நாயம், எங்களுக்கு ஒரு நாயம் மாறாச்சான். அப்படியே அரசியல் எடுத்து விட்டான். சரி, வேற மீனாட்சி தான் கொண்டு விட்டான். அவன் கட்சியில் உள்ளே போனான்னு ஒரு ஐடியா கொடுத்துட்டான். சரி, மீனாட்சியிலேருந்து ஒரு வண்டி வர சொல்கிறான். இடம் உள்ள மாற்றிக்கங்க. போலீஸ்காரன் கேட்டால் ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு இதை முடிச்சுட்டான். அதேமாரி கொடுத்தா எவ்வளோ பார்த்தா அப்படியா? இங்கே 3 தானே இருந்துச்சு பல்ஸ். உனக்கு கொண்டு போகக்கூடாண்டாய், வேணான்ட்டாங்க. கொண்டு போவேனா தாங்காது அப்படின்ட்டாங்க. அப்படியே மீனாட்சி போயிட்டீங்க. இந்த உசிலம்பட்டியில் முதல் கீர்த்தி ஆஸ்பத்திரி கொண்டு போனேன். நான் தான் அது பைக்கில் வச்சு. கீர்த்தி ஆஸ்பத்திரியா? கீர்த்தி அது ஏன்னா இருக்கு? நம்ம கீரிவிட்டி ஆஸ்பத்திரி. கீரிவிட்டி ஆஸ்பத்திரியா? கொண்டு போனேன் பைக்கில் வச்சு. நான் அவுத்து பார்க்கல. அப்படியா? குழந்தை மூளை தெரியுதுக்குள்ள. ஆத்தாடி. அப்புறம் பார்த்தோன்னே அவன் என்ன சொல்லிட்டாங்க, ஆப்ட்டாங்க அவங்க. அப்படியே வாங்கிட்டான். அங்கேயே இதாகிடுச்சு. அப்படியே பெரிய ஆஸ்பத்திரி போனோம்னா அவங்க அதுக்கு மேலே போட்டு உடனே வெளியில் கொண்டு போட்டாங்க. அடுத்து பல்ஸ் செக் பண்ணுவாங்க. அஞ்சு இருந்துச்சு, அப்புறம் 4 3 வந்துருச்சு. ஸ்டார்ட் பண்ணவே இல்லைண்ணே. என்ன சொன்னாங்க, கொண்டு போகிறது வேஸ்ட்டு, அங்கே போய் அலையிறதுக்கு இங்கே வச்சுக்கோங்க. உடல இல்லை, கையில் காசு இருந்துச்சு. அப்புறம் சரி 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 கட்டிக்க நம்ம ஆட்டம் தான். அங்கே போய் மீனாட்சியில் காசை எரிஞ்சிக்கிட்டே தானே இருந்தான். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்கள் கையில் இருக்குல்ல சொல்லிட்டாங்க. என்ன பண்ணி எவ்வளோ செலவுனா பரவாயில்ல சொல்ல. விஜயகாந்த் போய் ஆரம்பிச்சிட்டான். உடனே அடிச்சு அப்படியே ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
மாட்டாங்கண்ணே. ஆமாண்டா, நீ பணம் கட்டினா ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்கடா உடனே. 3 ஆப்ரேஷன் பண்ணாங்க மண்டையிலே. எலும்பு உடம்பு சிறுமூலையை குத்திருக்கு. ஆத்தாடி, அது ரொம்ப மண்டையில் அடிபட்டாலே டேஞ்சரா. புரியல. மண்டையில் அடிபட்டாலே டேஞ்சரு. அதுதான் எல்லாம் ஏன் பைக்கில் ஹெல்மெட் போட்டு போன்னு சொல்கிறாங்க. கையால் கூட உடஞ்சா கூட உயிரோடு இருந்துருவேன். மண்டையில் அடிபட்டுச்சு, அதான் மண்டையில் அடிபட்டுச்சுன்னு வச்சுக்க, உயிர் பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம். சொன்னாங்க. ஆனால் அந்த உள்ள ஒரு டாக்டர் சொன்னாப்ல ஆப்ரேஷன் பண்ண முத்துக்குமாருக்கு எத்தனையோ கேஸ் பார்த்துருக்கேன். அந்த கேஸ் நான் பார்க்கல. 15 நாள் வீட்டுக்கு வந்துச்சானே. ஆமாம், வெளியிலேயே கூட்டு போனோம். ஆனால் என்ன ஒன்று எந்ததும் இல்லை அவனுக்கு. நீ ஆர்மிக்கு அப்போ இது பண்ணவேன் கலெக்ஷன் போகிறப்ப அப்போ மெடிக்கல் செக்அப் பண்ண எந்ததுமே கிடையாது. சோறு எந்ததும் கிடையாது. அதனால புண்ணு வேகமாக ஆறுனது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குண்டா. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குண்டா. அது ஆகி போச்சுனே. அந்த மட்டை மூட்டை 7 நாளில் பிடிச்சி பார்த்துருக்கீங்களா? இவங்க 7 நாளில் பிடிச்சாங்க. அந்த கட்டை கட்சிக்கு ஓசு வச்சுருந்தாங்க மட்டை மூட்டை. அதெல்லாம் ஒரே நாள் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களாம் உண்மையில நம்பவே இல்லைண்ணே. பொழைப்பாங்களாம் எதிர்பார்க்கவே இல்லை. எந்த ஒரு சீக்கிரமே இல்லை. 3 நாள் அதான் அடி நேரம் போயிட்டாலடா. இப்போ நேரம் மோதாமல் இருந்தானாக்க தெரியாது. நேரம் மோதிட்டான். உள்ள நல்லா இருக்கு. தங்க இருக்கா? தங்க ரூம் இருக்கா? அதே இந்த காலேஜில் படித்து தற்கொலை ஆனதே மிச்சம். நல்ல காலேஜில் படிக்கணும்ன்றது அதுதான். அப்போதைக்கு சரி பக்கத்தில் இருக்க போயிட்டு வீட்டில் பஸ்ஸுடா, ஊர்லேயே வண்டி வந்துடும். புரியுதா? அலைய தேவையில்ல, வீட்டுக்கிட்டே பஸ் வந்துடும். காலையில் எழுந்திரிச்சோடனே பஸ்ஸில் ஏறி அப்படியே காலேஜுக்கு வந்துடுவான். நம்ம வெளியே ஏறி போய் பழக மாட்டோம். நான் அதுக்கப்புறம் நான் அப்புறம் 2 வருஷம் நான் தனியால இருந்தேன். 2 வருஷம் தனியாக மதுரையில் படித்தேன்டா நான். இது காலேஜ் முடிச்சு பாருங்க. ஆமாம். அந்த சிக்னல் கட்டாயிரும்டா. ஒரு சிக்னல் கட்டாயிரும்டா குறிப்பிட்ட ஏரியாவில். பிஎஸ்என்எல் நல்ல டவர் கிடைக்கும்டா. பிஎஸ்என்எல் டவர் கிடைக்கும்டா.
இப்படி ஏறி வரேன் போறா. இந்த ஹெல்மெட் ரொம்ப லூஸாக இருக்குடா. பஞ்சு இல்லைடா, ஹெல்மெட் சைஸே பெருசுடா. சைஸு கொஞ்சம் சின்ன சைஸ். சைஸே சின்ன சைஸ் ஆகட்டான்டா. வாங்கினது நல்ல ஹெல்மெட்டாக வாங்காமல் அவன்கிட்ட கேட்டு மண்டையில் போட்டு பார்த்து வாங்கிக்கலாம்லடா. ஆ எனக்கு தெரியுமில்ல, எனக்கு தெரிஞ்சுதான்டா ஆயில் எல்லாத்தையும் மாற்றிட்டேன் நான். இந்த ரோட்டில் இதுலேயே நடந்துருக்குடா. இந்த ஆமாம், அவங்களுக்கு ஒரு டயர் இருக்கும்டா. அவங்க அந்த டயத்தை எடுத்து ஓட்டுவாங்க. மோடம் போட்டுருச்சு.